ஹாய் கைஸ், நம்மளோட சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பூனையும் கிளியும் வளர்க்கலாமா, வீட்டுக்காகுமா என்னன்னு சொல்லிட்டு நான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு பெட் அனிமல்ஸ் பேர்ட்ஸை வளர்க்குறதுக்கு அவ்வளோதான் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு 3-4 இயர்ஸுக்கு முன்னாடி என்னோடய கசின் ஒருத்தவங்க அவங்க கேட் வாங்கி வளர்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாங்க. ஆனால் அவங்களால வளர்க்க முடியாத சுச்சுவேஷனால் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருப்பா. அவளோட நேம் கிட்டி. பியூர் ஒயிட் கலரில் இருப்பாள். ஹெட் அண்ட் டெயில் மட்டும் பிளாக் கலரில் இருக்கும். ரொம்பவே ஆக்டிவாக துருன்னு இருப்பாள். ஆக்சுவலி அதான் என்னோடய ஃபஸ்ட்டு கேட் வளர்க்க ஸ்டார்ட் ஆனது. கிட்டின்னு கூப்பிட்டா போதும் எங்கே இருந்தாலும் மூடி வந்துடுவாள். 1 இயர்லேயே 3 குட்டி கேட் போட்டிருந்தா. குட்டி கேட் போட்டதுலேருந்து போதும் ரொம்பவே சேட்டையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த குட்டி கேட்ஸும் நல்லா பெருசாகிட்டு அவங்களும் சேட்டை பண்ண ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. அதனால் வீட்டில் மேனேஜ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு என்னோட டேடி சொன்னாங்க, கிட்டியும் அவங்கள போட்ட குட்டீஸும் எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம், இவங்கள வச்சு மேனேஜ் பண்ண முடியாது, ரொம்பவும் சேட்டை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி எனக்கு தெரியும் கொண்டு போயெல்லாம் விட மாட்டாங்க, சும்மா தான் சொல்லிட்டு இருப்பாங்கன்னு. என்னை விட கிட்டி மேலே அவங்க தான் ரொம்பவே பாசமாக இருந்தாங்க. எவ்ரி வீக் ஸ்கூலியோட லிவர் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. என்னை விட ரொம்பவே பாசமாக இருப்பாங்க நம்ம கிட்டி மேலே. அந்த நம்பிக்கையில் தான் சரி விடலாம் மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஒரு நாள் நம்மளோட கிட்டியும் அந்த 3 குட்டீஸும் ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போனாங்க. எப்படியும் கொண்டு போவாங்க, ஆனால் திரும்ப கொண்டு வந்துடுவாங்கன்னு தான் இருந்தோம். திரும்ப வரையில் நம்ம கிட்டி இல்லை. எங்கேயோ ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் கிட்ட போயிட்டு ஒரு வயல்வெளியில் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னாங்க. என்னாலே நம்பவே முடியல. என்னோடய லைஃப்லேயே ஒரு கேட்டுக்காண்டி ரொம்ப தேம்பி அழுதது அந்த நாள் தான். நான் என்னடா இவ்வளோ அழுகிறேன்னு சொல்லிட்டு திரும்ப உடனே போய் என்னோடய டேடி பார்த்தாங்க விட்ட இடத்துலையே. ஆனால் நம்மளோட கிட்டி காணா, எங்கிட்டு போனானே தெரில. ஆனாலும் ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை, எப்படினாலும் நம்மளோட கிட்டி வந்துடுவான்னு. ஆல்ரெடி ஒரு 2-3 டைம்ஸு காணா போனாலும் எங்கே இருந்தாலும் வந்துடுவா. அதனால சரி வந்துடுவான் தான் நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் வரவே இல்லை. கிட்டி போனதுலேருந்து ஒரு 1 மந்த்லேயே ஒரு எல்லோ கேட் புதுசாக நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. ஆக்சுவலி ஒரு கேட் நம்ம வீட்டுக்கு வர ஸ்டார்ட் ஆகிட்டாங்கன்னா அவங்க இல்லாட்டினாலும் இன்னொரு கேட் அந்த ஸ்மெல்லுக்கே வருவாங்களோ என்னமோ நான் நினைக்கிறேன். ஆனால் சரியாக தெரில. எல்லோ கேட்டும் ஒரு 1-2 இயர்ஸ் நம்ம வீட்டிலே தான் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா காணா போயிட்டாங்க, எங்கே போனான்னு தெரில. அதே மாதிரி அந்த எல்லோ கேட் போனதுக்கப்புறம் ஒரு 2-3 மந்த்ஸ்லேயே ஒரு புது கேட் வர ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. ஒரு கேட்டாக வந்துக்கிட்டே இருப்பாங்க போலன்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் கேட்டை விட்டாலும் கேட்டை நம்மளை விட மாட்டாங்கன்னு தோணுச்சு. ஒரு 5-6 கேட்டாவது வளர்த்துருக்கோம்னு நான் நினைக்கிறேன். இப்போ கூட நாங்கள் வீடு சேஞ்ச் ஆகிட்டோம். சரி சேஞ்ச் ஆனதுனால கேட் எதுவும் வராதுன்னு தான் நினச்சோம். பார்த்தா இங்கேயும் புதுசாக ஒரு 1 மந்த்லேயே புது கேட் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஃபுட் வைக்க ஸ்டார்ட் ஆனதுலேருந்து வீடு விட்டு எங்கேயுமே போகிறதில்ல, வீட்டிலே தான் இருப்பாங்க. இவங்க தான் நம்மளோட கேட்டு. இதுக்கப்புறம் கேட் மேலே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் நான் கேட் வளர்க்க ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஒரு ஃபுல்லிஸ்தனமான வேர்ட்ஸ்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். பூனை வளர்த்தா வீட்டுக்கு நல்லதில்லை, பூனை மூஞ்சில் முழிச்சிட்டு போனால் நல்லது எதுவும் நடக்காது, எங்கேயாவது போகும்போது பூனை குறுக்க போனால் நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வேர்ட்ஸ் மேலெலாம் பெருசாக எதுவும் எனக்கு ட்ரஸ்ட் இல்லை. ஜஸ்ட்டு அவங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஆக்சுவலி நம்மளுக்கு ஒரு பூனை வளர்க்குறது ஜஸ்ட்டு ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் அந்த பூனைக்கு நம்ம தான் எல்லாமேன்னு தோணிடும். சரி கேட்டுக்கு தான் அப்படி சென்ஸே இல்லாமல் பேசுகிறாங்கன்னு பார்த்தா நம்ம வீட்டுக்கு ஜராண்டோர உஜ் வந்து 1 மந்த் கிட்ட ஆக போகுது. அவங்களும் ஒரு பேரட்டோட ஜீன் தான். ஆஃப்ரிக்கன் கிரீன் கன்னூர் அண்ட் காக்டெயில்ஸ் தான். சரி இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா, கிளி வளர்த்தா வீட்டுக்கு ஆகாது, கிளி ஏதோ பறந்து போச்சுன்னா நம்ம சம்பாதிச்ச பணமும் சேர்ந்து பறந்து போயிடும்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நெய்பர்ஹுட்லாம் ஒரு 3-4 பேர்கிட்ட சொல்லி வச்ச மாதிரியே சொல்கிறாங்க, கிளி பறந்து போச்சுன்னா சம்பாதிச்ச பணமும் பறந்து போயிடும்னு. ஆக்சுவலிங்க நம்ம நிறையா பணம் சம்பாதிச்சு வச்சுருக்கோம் பறந்து போக. பூனை வளர்த்தா வீட்டுக்காகாது, புலிக்குட்டி வளர்த்தா வீட்டுக்காகுமான்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஒரு பெட் அனிமல்ஸோ இல்லை பேர்ட்ஸோ வளர்த்தா ஜஸ்ட் ஒரு பெட்ஸ் தானே தோணும். ஆனால் ஒன்ஸ் அவங்களுக்கு ட்ரஸ்ட் வந்துட்டா நீங்கள் தான் எல்லாமேன்னு தோணும். இது பெட்ஸ் லவருக்கு மட்டும்தான் இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் புரியும். ஜஸ்ட் இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு, பூனை வளர்த்த ஆகாது, கிளி வளர்த்த ஆகாதுன்னு சொல்கிறவங்களுக்குலாம் செட் ஆகாது. இந்த மாதிரி பூனையோ இல்லை கிளியோ வளர்க்குறோம்னா தாராளமாக நீங்கள் வீட்டில் வளர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் வளர்க்குற மட்டும் பெருசு இல்லை, அவங்களுக்கு ஃபுல்லாக மெயின்டெனன்ஸோ இல்லை மெடிக்கல் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்னாலும் பார்த்துக்கிறணும். அந்த மாதிரி முடிஞ்சால் மட்டும் இந்த மாதிரி பெட்ஸ் வாங்கி வளங்க. நீங்கள் எந்த ஒரு பெட்ஸ் வாங்கி வளர்த்தாலுமே ஜஸ்ட்டு ஒன்ஸ் அவங்க உங்களை ட்ரஸ்ட் பண்ணிட்டா போதும், இந்த உலகமே நீங்களே நினச்சிக்கிடுவாங்க. நீங்கள் எந்த ஒரு ஃபீலிங்ஸில் இருந்தாலும் சரி அவங்களுக்கும் புரியும், ஈஸியாக அவங்கக்கிட்ட அட்டாச் ஆகிடுவாங்க. இந்த மாதிரி பெட் அனிமல்ஸோ இல்லை பேர்ட்ஸோ வளர்க்குறது ஒரு ஸ்ட்ரெஸ் பர்சன்னு கூட சொல்லலாம். நீங்கள் எந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி உங்களை பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு ரிலீஃபாக காமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பெட் அனிமல்ஸோ இல்லை பேர்ட்ஸோ வளர்க்குறீங்கன்னா, பூனை வளர்த்த ஆகாது, புலி வளர்த்த ஆகாதுன்னு சொல்கிறவங்களுக்கு என்ன மாதிரி சொல்ல விரும்புகிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது பெட்ஸ் லவருக்கு மட்டும்தான் பொருந்தும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். மறக்காம பெட்ஸ் பிரின்சஸை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.